பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 3 பாவக்காய் மீடியம் சைஸ் பாவக்காய் எடுத்து வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதோட வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னு பாருங்கள். நம்ம ஆட் பண்ணுறதெல்லாம் இதோட கசப்பு வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து லெமன் தண்ணி எடுத்திருக்கேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பசஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் நம்ம பசஞ்சு வச்சாச்சு. இதை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து தோசைக்கல்லில் போட்டு ஒன்றுனா வந்து நம்ம போட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நான் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோன்னே இதை ஒன்றுனா அதில் போட்டு எடுத்துடலாம். எல்லாமே இப்படி போட்டு ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு, நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன். இதுவும் வேகட்டும். நம்மளோட கிறிஸ்பி பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.